வணக்கம். நாம் மொபைல் மூலமாக ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது அவங்க கேட்டிருக்க சர்டிஃபிகேட்ஸ், ஃபோட்டோ, சைன் இதெல்லாம் எப்படி மொபைல் மூலமாக ஸ்கேன் பண்ணுறது, அப்புறம் எப்படி அதை கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் அதுக்கு கேம் ஸ்கேனர் அப்படின்னு ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண அப்புறம் அதில் கீழே கார்னரில் ஃபோட்டோ கேப்சர் பண்ணுற மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அப்புறம் நம்ம சர்டிஃபிகேட்டை ஃபோட்டோவாக கேப்சர் பண்ணுங்கள். இப்படி கேப்சர் பண்ணால் அதுவே க்ராப் பண்ணுற சைஸுக்கு கரெக்டாக வந்திருக்கும். அது சரியாக வரலன்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கீழே கார்னரில் இருக்க டிக் மார்க்கை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அது இமேஜு கேப்சர் க்ராப் பண்ணி அதோட கலர் கீழே நிறையா ஏதாவது சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரிஜினல் கலர்லேயே கொடுங்க. அப்போ தான் சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரீநேம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கேலரியில் பார்க்கும்போது ஃபைலை ஈஸியாக எடுக்க முடியும். நான் இப்போது கணேஷ் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்க டிக் மார்க்கை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஃபைல் சேவிங் அப்படின்னு வரும். சேவ் ஆகும். சேவ் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி க்ரியேட்டட் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் கெட் டன் அப்படிங்கிறது கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் ஃபோட்டோ, அதாவது பிக்சராக சேவ் ஆகிருக்கும். சேவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இங்கே மேலே இருக்குல்ல பிடிஎஃப் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த பிக்சர் வந்து பிடிஎஃபாக மாறும். நம்ம சர்டிஃபிகேட்லாம் பிடிஎஃபாக தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃப் அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். பிடிஎஃப்ங்கிறத கொடுத்துட்டு இது வந்து ஆடு, இதை கிளிக் பண்ணிங்க. பிடிஎஃப் அப்படின்றது கொடுத்தா ட்ரைவ் பிடிஎஃப் வியூவரில் போய் பார்க்கும்போது நம்ம எடுத்த பிக்சர் வந்து பிடிஎஃபாக க்ரியேட் ஆகிடும். இந்த கார்னரில் இருக்க ஆப்ஷன்ஸை எனேபிள் பண்ணிங்கன்னா இங்கே டவுன்லோட் அப்படின்றது கொடுக்கும்போது நம்ம இதில் வந்து நம்ம ஃபோனுக்கே அந்த சர்டிஃபிகேட் வந்து கேலரியில் ஷோ ஆகிற மாதிரி பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். இப்போது நாம் எப்படி அதை கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு ப்ரௌசருக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு கூகுளில் ஐ லவ் பிடிஎஃப் அப்படின்றத டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்க்கையே கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நமக்கு மெர்ஜ் பிடிஎஃப், ஸ்ப்ளிட் பிடிஎஃப், கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படின்னு வரும். இதில் நீங்கள் கம்ப்ரஸ் பிடிஎஃப் கொடுங்க. நம்ம ஏன்னா கம்ப்ரஸ் தான் பண்ண போகிறோம். அவங்க கேட்டிருக்க சைஸுக்கு கம்ப்ரஸ் பண்ண போகிறோம். செலக்ட் பிடிஎஃப் ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரும். இப்போது டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நாம் கேப்சர் பண்ண பிடிஎஃப் வந்து இங்கே வந்துடும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ரீசெண்டாக க்ரியேட் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு இருக்கும் கணேஷ்.pdf அப்படின்றத கிளிக் பண்ணால் இங்கே நமக்கு ஷோ ஆகணும். நம்ம என் சர்டிஃபிகேட் இந்த இடத்துல ஷோ ஆனதுக்கப்புறம் இந்த கம்ப்ரஸ் பிடிஎஃப்ங்கிறதுக்கு மேலே ஒரு வேவ் வரும். வந்துச்சுல்ல, அது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கம்ப்ரஸ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படின்றத கொடுக்குறோம். கம்ப்ரஸிங் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் நமக்கு என்னாச்சு, இப்போது 298 கேபி இருந்த நம்மளோட சைஸ் வந்து 151 கேபி, அதாவது 300லேருந்து 150, அதாவது 50% வந்து கம்மி ஆகிடுச்சு. இப்போ டவுன்லோடிங் ஃபைல் அப்படின்னா அதுவே வரும். நீங்கள் டவுன்லோட்னு கொடுத்தீங்கனாலும் வரும். இப்போ டவுன்லோட்னு இருக்குது. நம்ம டவுன்லோட்னு கொடுத்துட்டோம்னா அந்த ஃபைல் வந்து நம்ம ஃபோன் கேலரிக்கே டவுன்லோட் ஆகிடும். இதுவே இன்னும் கம்ப்ரஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த கம்ப்ரஸ் பண்ணதையே மறுபடியும் நீங்கள் கூட கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ரஸ் பண்ணால் இன்னும் சைஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அடுத்தது நம்ம ஃபோட்டோ, இது வந்து பிடிஎஃப் ஃபைல். நாம் ஃபோட்டோ ஜேபிஜி ஆர் பிஎன்ஜி அந்த மாதிரி ஃபார்மெட்டில் வந்து கேட்பாங்க. ஃபோட்டோலாம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சைன்லாம் அதை எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெடியூஸ் ஃபோட்டோ சைஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் அதில் டேக் ஏ ஃபோட்டோ ஆர் செலக்டர் இமேஜ் அப்படின்னு இருக்கும். நாம் செலக்ட் ஏ இமேஜ் கொடுத்தோம்னா ஆல்ரெடி இருக்கிற ஃபைலை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ டேக் ஏ ஃபோட்டோ அப்படின்னு கொடுக்குறோம். நம்ம நியூவாக ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிறோம். எடுத்தால் இப்போது இதான் நம்ம ஃபைல். இப்போது நம்ம ஃபோட்டோவை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்துடும். அதுவே லோட் ஆகி வரும். லோட் ஆகி வந்ததுக்கப்புறம் 2.3 MBயில் இருக்குது.
நம்ம வந்து கேபி சைஸில் தான் எப்பயும் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ 2.3 MBங்கிறத நம்ம க்ராப் பண்ணுறோம். க்ராப் பண்ணோன்னா க்ராப் பண்ணிக்கோங்க. இந்த அளவில் நம்ம க்ராப் பண்ணுறோன்னு வைங்க. இப்படி தொட்டிங்கன்னா அது மேலே இருக்கிற இந்த ஆரோ மார்க்ஸ்லாம் வரும். நீங்கள் தொட்டிங்கன்னா விட்டிங்கன்னா போயிடும். இப்போது இப்படி பண்ணிக்கிட்டு நாம் க்ராப் பண்ணிட்டோன்னு வைங்க. ஓகே அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ அது சைஸ் க்ராப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஃபஸ்ட்டு 2.3ல் இருந்துச்சு, இப்போ 99 KBக்கே வந்துருச்சு. இன்னும் ரொட்டேட் அப்படின்னு கொடுத்து கரெக்டாக ரொட்டேட் பண்ணி வச்சுங்க. இப்போ ரொட்டேட் பண்ணிட்டோம். அடுத்தது ரெடியூஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா இங்கே நிறையா இந்த சைஸில் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த சைஸ் கொடுத்தாலும் அதில் ரெடியூஸ் ஆகிரும். இப்போ இது 53 KB. இன்னும் கம்மியாக கொடுத்தீங்கன்னா இன்னும் கம்மியாகும். இப்போ இதுவே 53 KBயில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன். வெறும் 19 KB 19 KBயில் நம்ம இப்போ இதை கம்ப்ரோஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா சேவஸ் அப்படின்ற இதை கொடுத்துட்டு சேவ்னு கொடுத்தா இது கேலரிக்கே இந்த ஃபோட்டோ நமக்கு வந்துடும். இதை நீங்கள் எந்த இடத்துல அப்லோட் பண்ணுமோ அந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கலாம். கேலரியிலே இருக்கும். அதில் அப்லோட் பண்ணிங்கன்னா ப்ரிவியூவில் இந்த ஃபோட்டோ காமிக்கும். ப்ரிவியூவில் கரெக்டாக காமிச்சிச்சின்னா நீங்கள் எடுத்திருக்க சைஸ் வந்து கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகே வியூவர்ஸ், தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.